எல்லாருக்கும் தெரிஞ்சு தமிழ் சினிமால வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு படத்த எடுக்கிறதுக்கு அதிக நாள் அதாவது வருஷக்கணக்கா எடுத்துக்கின ஒரே ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா, சங்கர் சார் சொல்லலாம். இவரு வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட மேக்ஸிமமா அதிகபட்சம் ஒரு 2 வருஷம் எடுத்துப்பாரு. ஒரு படம் ரிலீஸ் ஆக ஒரு படத்த எடுத்து முடிக்கிறதுக்கு. ஆனா, சங்கர் சார் படத்த விட வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு படம் 48 வருஷம் ஆச்சு அந்த படத்த எடுத்து முடிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? தி அதர் சைட் ஆஃப் த வைண்ட் அந்த படம் ரிலீஸ் ஆகுறது வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 48 வருஷம் ஆச்சு. இந்த படத்தோட டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா, ஜார்ஜ் ஆர்சன் வெல்ஸ். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட டைரக்டர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மிகச்சிறந்த டைரக்டர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு செல்வாக்கு மிக்க பர்சன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோகிராஃபி அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட ஃபோட்டோ ஷூட் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 7 வருஷம் ஷூட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னு 7 வருஷம் ஷூட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ நாள் அப்படின்னு எதுலேருந்து கேட்டீங்கன்னா, 1970லேருந்து 1976 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கான ஃபோட்டோ ஷூட் நடந்திருக்குது. இந்த படத்துக்கு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா, $2 மில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா, செலவு பண்ணியிருக்காங்க. ஆனா, இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, $6 மில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா, சம்பாரிச்சிருக்காங்க இந்த படக்குழு.